வணக்கம் மக்களே, அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா வணக்கம். பேய்மழை காரணமாக தமிழகத்தில் இன்று எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு என்பதை தான் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் கொடுத்துடுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் தொடர்ந்து அடுத்தடுத்த மாவட்டங்கள்ல பரவலான மழை பொழிவானது பதிவாகி கொண்டிருக்கின்ற ஒரு வேளையிலே உள் மாவட்டங்களிலும் தொடர்ந்து தீவிர மழை பொழிவு என்பது பதிவாகி வருகிறது. ஸோ இதனால உள் மாவட்டங்கள்ல பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை இருக்குமா அப்படின்றது எல்லாருமே கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு வேளையில தான் அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பா தமிழ்நாட்டில் ஹெவி டு வெரி ஹெவி ரெயின் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நார்மலாக இருக்கக்கூடிய ரெயினை விட அதீத மழை பொழிவுகள் இருப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இன்னும் 2 நாட்கள் தான் மழை பொழிவுடைய தீவிரங்கள் வேற இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால மேபி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த ரெயின் லீவுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை அஃபீஷியலாக டிக்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னும் நம்ம சொல்லப்படுகிறது. ஸோ குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பரவலான மழை பொழிவு, ஓகேவா, சும்மா அதை எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெயின்ஃபாலாக இல்லாமல் ஒரு நல்ல எக்ஸஸ் ரெயின்ஃபால், ஒரு ஆக்டிவ் ரெயின்ஃபால் பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் எந்தெந்த மாவட்டங்களில் விடுமுறை வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஓவராக ஹைப்போட வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் சில குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சொல்ல போகிறோம். குறிப்பாக உள் மாவட்டங்களில் தான் நல்ல மழை பதிவாயிட்டு இருக்கு. உள் மாவட்டங்கள்லேயும் தென் கடலோர மாவட்டங்கள்லேயும் மட்டுமே நல்ல மழை பொழிவு என்பது பதிவாகி கொண்டு வருகிறது. ஸோ அந்த மாவட்டத்தில் விடுமுறை சார்ந்த அறிவிப்பு என்பது இருக்க பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்றத இன்று காலை 8:30 மணிக்குள்ளாக அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்திங்கன்னா அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்றதையும் நான் நம்ம சேனல்லையும் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். என்ன மாதிரியான அப்டேட்ஸாக அது இருக்க போகுது, என்ன மாதிரியான ஹாலிடேஸ் இருக்க போகுது, எந்த மாவட்டத்துக்கு எத்தனை நாட்கள் விடுமுறைக்கான அறிவிப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதையெல்லாம் கூட தொடர்ந்து நம்ம பொறுத்திருந்து பார்த்தால் மட்டுமே நமக்கு முழுமையான முடிவுகள் தெரிய வரும் நண்பர்களே. தொடர்ந்து பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.